இன்னைக்கு நாம 1 கப்பு ராகி மாவு வச்சு 1 கேரட்டை வச்சு ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான ராகி இட்லி தான் செய்ய போகிறோம். பாருங்க எவ்வளோ புசு புசுன்னு ஜம்முன்னு இருக்கு. வாங்க இந்த இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ராகி இட்லி செய்யறதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இந்த தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இஞ்சி பொடியை துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு 5 பல்லு முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு 5 கருவேப்பிலை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. 1 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம ரவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ 1 கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ராகி மாவு சேர்த்துட்டு வறுக்கும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ராகி மாவு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம வறுத்த மாவை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். 1 கப்பு துருவின கேரட் எடுத்து வச்சுருக்கேன், அதை மாவில் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மாவில் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். ஒரு 1/2 கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த தயிர் கப்புலேயே தண்ணி ஊற்றிருக்கேன், அது தண்ணி ஒரு 1/2 கப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மாவு ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். 1 ஸ்பூன் சோடா மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சோடா மாவு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போது இட்லி ஊற்ற ஆரம்பிக்க வேண்டியது தான். நம்ம ராகி இட்லி நம்ம டம்ளரில் தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு டம்ளரில் ஃபஸ்ட்டில் நம்ம எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் நம்ம ராகி இட்லி ஒண்டாமல் வரும். நம்ம டெக்கரேஷனுக்காக நம்ம டம்ளரோட அடியில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு முந்திரி வச்சுக்கலாம். நம்ம கலந்த ராகி மாவை ஒவ்வொரு டம்ளர்லேயும் இப்போ சேர்த்துக்கலாம். நான் எல்லா டம்ளர்லேயும் ஒரு முக்கால் டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம இட்லி வெந்து வரும்போது மேலே நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நம்ம ராகி இட்லி வேக வைத்தது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சிடலாம். தட்டு வச்சுட்டு அந்த தட்டுக்கு மேலே நம்ம ஊற்றினா ஒவ்வொரு டம்ளராக நம்ம இட்லி பாத்திரத்தில் இறக்கிடலாம். இட்லி தட்டுலேயும் ஊற்றலாம், இருந்தாலும் நான் டம்ளரில் ஊற்றிருக்கேன். நம்ம எல்லா டம்ளரும் இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வேகணும். 10 நிமிஷம் பார்த்து நம்ம திறந்து பார்க்கலாம். இட்லி ஊற்றி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது திறந்து பார்க்கலாம். நம்ம இட்லியில் நல்லா புசு புசு நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெடிச்சிடுச்சு பாருங்கள். நம்ம முக்கால் டம்ளர் ஊற்றணும். இப்போ டம்ளர் ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா அழகாக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறணும். ஆறினதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி எடுக்க முடியும். இப்போ எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம இட்லியில் நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டில் நம்ம இந்த ஓரங்களில் இப்படி நல்லா எடுத்து விட்டுடணும். நம்ம ஓரங்கள்லாம் எடுத்து விட்டாச்சு. இப்போ அப்படியே இப்படி கவுத்து போட்டுட்டு சும்மா ஒரு தட்டு தட்டினாலே போதும். சூப்பராக வந்துச்சு நம்ம ராகி இட்லி.
நல்ல டேஸ்டான ஹெல்தியான நம்ம ராகி இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்கே ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.